ஹாய் இட்ஸ் அ பேபி ஸ்நாக்ஸ் டைம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். தேவைக்கேற்ப ராகி எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு கப் ஆனியன், கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, உப்பு. இது கூட நம்ம சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணல. இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு அதை விட கொஞ்சம் லூஸாகவே பிணைஞ்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வாழை இலையில் போட்டு வாழை இலையில் லைட்டாக எண்ணெய் தடவி இதை சர்க்கிள் ஷேப்பில் தட்டி தோசை தவாவில் வச்சுக்கலாம். அதர்வைஸ் தோசைக்கல்லிலேயே தட்டிக்கலாம். அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால நான் இதவே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். தோசை தவால 2 பக்கமும் ஹீட் பண்ணி எடுத்தா சூப்பரான ராகி அடை ரெடி. இது கூட மில்க் ஷேக் நான் கொடுக்குறேன். இதை ரெண்டையுமே ஷஷு லைக் பண்ணி சாப்பிடுவான். ஏன்னா மில்க் ஷேக்கோட ஸ்வீட்டுக்கும் இது கொஞ்சம் காரமாக இருக்கும். கிரீன் சில்லி போட்டதுனால ரெண்டுமே காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். பா